ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த காணொளி காட்சியை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இன்னைக்கும் நம்ம ஏசப்பா கற்றுத்தந்த ஒரு புது உவமையை பத்தி கத்துக்க போறோம். இந்த உவமையில ஏசப்பா எதை பத்தி சொல்லியிருக்காங்க, இந்த உவமை மூலமா ஏசப்பா நம்ம கிட்ட என்ன சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். தியானத்துக்குள்ளாக போவோமா? இன்னைக்கு உள்ள தியான பகுதி வேதாகமத்துல எந்த பகுதியில இருக்கு அப்படின்னா, லூக்கா எழுதிய சுவிசேஷம் 17வது அதிகாரம் 5வது வசனம் முதல் 10வது வசனம் வரைக்கும் அடங்கியுள்ள இந்த பகுதியில தான் இந்த உவமை இருக்கு. இதுல ஏசப்பா 2 விதமான உவமைகளை சொல்லியிருக்காங்க, 2 வெவ்வேறான உவமைகளை சொல்லியிருக்காங்க. முதலாவது உவமை என்ன அப்படின்னா, ஏசப்பா கூட 12 அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க, அப்படிதானே? ஏசப்பா சுவிசேஷமோ பிரசங்கமோ எல்லா ஜனங்களுக்கும் பண்ணி முடிச்சப்பறம் சில விஷயங்கள் இந்த சீஷர்களுக்கு புரியாம இருக்கும்ல. அப்போ ஏசப்பா கிட்ட கேட்பாங்க, இது என்னது ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு டவுட் எல்லாம் கேட்பாங்க. நம்மளும் நிறைய டவுட் கேட்கும் போது, நிறைய கொஸ்டின் அரைஸ் ஆகும் போது தான் நம்மளுக்கு ஒரு தெரிவு, மிகுந்த அறிவு நமக்கு கிடைக்கும், அப்படிதானே? அதே போல இந்த அப்போஸ்தலர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏசப்பா கிட்ட ஏசப்பா எங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க, எங்களுக்கு விசுவாசிக்கணும்னு தெரியுது, ஆனா எங்களால விசுவாசிக்க முடியல, அதை வர்த்திக்க பண்ற மாதிரி என்கரேஜ் பண்ற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கிட்ட இந்த சீஷர்கள் சொல்றாங்க. அதுக்கு ஏசப்பா சொல்றாங்க, உங்களுக்கு பெரிய மலையளவு விசுவாசம் இருக்கணும்னு இல்லை, நான் கடல் அளவு நீங்க என்ன விசுவாசிச்சாதான் நான் உங்களுக்கு அற்புதம் செய்வேன் அப்படின்னு எல்லாம் இல்லை. ஒரு கடுகு விதை அளவுக்கு உங்களுக்கு விசுவாசம் இருந்து நீங்க இந்த மரத்தை பார்த்து, ஒரு காட்டத்தி மரத்தை பார்த்து, இங்க இருந்து நீ தள்ளுண்டு போய் கடல்ல போய் நடு, கடல்ல போய் வளரு அப்படின்னு நம்பிக்கையோட சொல்வீங்கன்னா, அது எங்க இருந்ததோ அங்க இருந்து அப்படியே வேரோட பிடுங்கப்பட்டு கடல்ல போய் நடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நமக்கு ஒரு பெரிய கடல் அளவுக்கு விசுவாசம் வேணாம், ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா ஒரு என்கரேஜிங்கான வேர்ட் மாதிரி இந்த சீஷர்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்த உவமை என்ன அப்படின்னா, அடுத்த உவமையில ஏசப்பா ஒரு மந்தை வயல் அதிகாரி, அவருக்கு நிறைய வேலைக்காரங்கள்லாம் இருக்காங்க, சரியா? அப்ப இந்த வேலைக்காரங்க எல்லாம் அந்த வயல்ல போய் வேலை பார்த்துட்டு, ஒரு ஆள் கிட்ட வயல் இருந்துச்சுன்னா அவரு போய் வயல்ல வேலை பார்க்க மாட்டாங்கல்ல, அவங்க நிறைய வேலைக்காரங்க எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த வேலைக்காரங்க எல்லாம் வயல்ல கஷ்டப்பட்டு உழுது எல்லா வேலையும் பண்ணி முடிச்சு வீட்டுக்கு வரும்போது இந்த அதிகாரி வீட்டுல இருக்கிறாரு. உடனே இந்த அதிகாரி ஏதாவது ஒரு அதிகாரி ஐயோ, நம்ம வேலைக்காரங்க எல்லாம் வயல்ல போய் கஷ்டப்பட்டுட்டு வராங்க, நம்ம அவங்க வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும்னு யாராவது யோசிப்பாங்களா? செய்ய மாட்டாங்கல்ல. அவங்க வேலைக்காரங்க. இந்த அதிகாரி என்ன பண்ணுவாங்க, நீங்க எல்லாம் பசியா இருக்கீங்க, நீங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு சாப்பாடு தாங்கன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. முதல்ல இந்த வேலைக்காரங்க எவ்வளோ பசியோட எவ்வளோ களைப்போட வந்தாலும், அந்த அதிகாரி சும்மாவே உட்கார்ந்துருந்தாலும் அந்த வேலைக்காரங்க முதல்ல அதிகாரிக்கு சாப்பாடு கொடுத்து, அதிகாரி எல்லாம் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்ச அப்புறம் தான் இந்த வேலைக்காரங்க ஓய்வு எடுக்கவே முடியும். அப்புறம் கூட இந்த அதிகாரி, ஐயோ இவங்க காலையில இருந்து கஷ்டப்பட்டு வயல்ல எல்லாம் உழைச்சிட்டு வந்திருக்காங்க, நம்ம மந்தையெல்லாம் மேய்ச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் நமக்கு சாப்பாடு தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மறுபடியும் போய் பரிமாற போவாரா? போக மாட்டாரு. ஏன்னா அவர் ஒரு அதிகாரி. அதனால மறுபடியும் வேலைக்காரங்க தாங்களாவே போய் தான் சாப்பிடுவாங்க. சோ அதே மாதிரிதான் கடவுள் நம்ம எல்லாருக்குமே அதிகாரியா இருக்கிறாங்க. நம்ம கடவுளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு, கடவுளை நான் உங்களுக்கு இது பண்ணேன், நான் உங்களுக்கு அது பண்ணேன், நான் உங்களுக்காக இப்படி எல்லாம் செஞ்சேன், அதனால எனக்கு நீங்க இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட இருந்து நம்ம எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அவர் சந்தோஷத்தினால நமக்கு நிறைய விஷயங்கள் தருவாரு. ஆனாலும் நான் உங்களுக்காக இதை பண்ணிட்டேன், நான் உங்களுக்காக அதை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பெருமை பாராட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உவமையில இருந்து ஏசப்பா நமக்கு கத்து தராங்க. ஒரு அதிகாரி, அவரும் ஒரு சாதாரண மனுஷன். அந்த மனுஷனே அதிகாரியா இருக்கப்போ அவருக்கு வேலைக்காரங்க அவருக்கு அவ்வளோ பவ்யமா, அவர் நம்மளுக்கு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கையா எவ்வளோ வேலைக்காரங்க இருக்காங்க. அப்ப நம்ம இந்த உலகத்தையே படைச்ச ஒரு அதிகாரிக்கு
வேலைக்காரங்களா ஊழியக்காரங்களா இருக்கோம். அப்ப நம்மளும் என்ன விஷயம் செஞ்சாலும் நம்ம வந்து எப்படி சொல்லணும்னா, அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், நான் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு மட்டும்தான் நம்ம மகிமையை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த வந்து இந்த ஓமை மூலமா ஏசப்பா நமக்கு கத்து தந்திருக்காங்க. நம்ம ஏசப்பாக்கு நன்றி செலுத்தவே நம்ம வந்து ரொம்ப நன்றி உள்ளவர்களா கடமை உள்ளவர்களா இருக்கிறோம். அதனால நம்ம என்ன ஒரு விஷயத்த செஞ்சாலும், ஒரு ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலும் சரி, பெற்றோருக்கு கீழ்ப்படுத்த உள்ளவர்களா இருந்தாலும் சரி, எந்த நன்மை நம்ம அடுத்தவங்களுக்கு செஞ்சாலும் ஏசப்பாக்காண்டி நான் செஞ்சேன்னு பெருமை பாராட்டாம, நான் இதெல்லாம் நல்லது செஞ்சேன் அப்படின்னு சொல்லாம, நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன், இது என்னோட கடமை, நான் இப்படிதான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களா வாழணும். சரியா? ஓகே, இன்னைக்குள்ள மனப்பாட வசனம் என்னன்னு சொல்லிட்டு பாத்துருவோமா? லூக்கா 17ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்படியே நீங்களும் உங்களுக்கு கட்டளையிடப்பட்ட யாவற்றையும் செய்த பின்பு நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர் செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்றார். எவ்வளவு நல்ல வசனம் பாத்தீங்களா? இதே மாதிரி நம்ம இன்னைக்கு செய்ய போற ஒவ்வொரு காரியங்கள்லயும் நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், கடமையை மாத்திரம் செய்தேன் அப்படின்னு இன்னையில இருந்து நீங்க என்னெல்லாம் செய்றீங்களோ எல்லாத்துலயும் ஏசப்பாக்கு சொல்லணும். எல்லாரும் பிரேயர் பண்ணிடுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இன்னைக்கு நாங்க கற்றுக்கிட்ட ஓமையின் வழியாக எங்க விசுவாசத்தை நீங்க வர்த்திக்க பண்ணும் வார்த்தைகளை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. நாங்க பெரிய அளவு விசுவாசம் இல்லாவிட்டாலும் கடுகளவு விசுவாசம் உள்ளவர்களா ஏசப்பா, ஒரு மரத்தை பார்த்து பெயர்ந்து கடல்ல போய் நடுன்னு சொன்னாலும் ஏசப்பா நாங்க விசுவாசம் உள்ளவர்களா சொன்னோன்னா அது எங்களுக்கு செய்யப்படும்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. அதே மாதிரி நாங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் நாங்களே மேன்மை பாராட்டி கொண்டு இருக்காதபடிக்கு ஏசப்பா, எங்க கடமையை மாத்திரம் செய்தோம் அப்படின்னு உமக்கு மகிமை செலுத்துகிற பிள்ளைகளாக எங்களை நீங்க மாற்றும்படியாக ஏசப்பா, எங்களை தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுக்க எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உலமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். பாய்.